என்னால குளிர் தாங்க முடியலையே. ஒரு வாரம் வச்சு குடிக்க வேண்டிய சரக 2 நாள்ல குடிச்சிட்டேன். எல்லாம் இந்த ஊரால தான். இன்னும் 2 பாட்டில் இருக்கு. ஆனா இந்த இடத்த காலி பண்ற வரை ஜாகிரதையா குடிக்கணும்டா சாமி. மோகினி செல்லம், தோ வந்துகிட்டு இருக்கேன். உனக்காக மட்டும் தாண்டி வந்துகிட்டு இருக்கேன். உன்னை தூக்கி போட்டு சொருக வந்துகிட்டே இருக்கேன். என்னடா கோட்டை மாதிரி இருக்கு, அதுக்குள்ள வந்துட்டானா? என்னடா வண்டியோட ஸ்பீடா வந்திருக்கேன். இந்த மோகினி பாப்பா எங்க போனா? மோகினி, நீ எங்க இருக்க? அத்த கழுத மாதிரி 2 பேரை காவலுக்கு வச்சிருக்கா. உங்க மோகினி அம்மாவை பார்க்க வந்திருக்க. சுத்த மூடிக்கிட்டு என் தம்பிக்கு வழி விட்டீங்கன்னா அவன் போய் அவன் வேலையை பார்த்துப்பான். அம்மா அவரை உள்ள அனுப்ப சொன்னாங்க. அதான்டா பிட்டு, என்ன யாருன்னு நினைச்சீங்க? உள்ள போய் மோகினி செல்லத்துக்கிட்ட சொல்லி உங்க எல்லாரையும் வேலையை விட்டு தூக்குறேன். ஓ, எனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்க? தோ வந்துகிட்டு இருக்கேன். மோகினி செல்ல குட்டி மாமா வரண்டி. மாமா வந்திருக்கனே. ஒரு டீ காஃபின்னு உபசரிப்பு எதுவும் இல்லை இங்க? பொதுவா பொண்ணுங்க முகத்தை பார்த்து அழகை ரசிச்சு தான் கவிதை எழுதுவாங்க. இந்த 2 காலுக்கு நடுவில் இருக்கிற அழகை ரசிச்சு அவனாலையும் எழுத முடியாது. இதுக்கு முத்தம் கொடுக்கலன்னா என் மனசு நிம்மதியா இருக்காதே. சாரி கண்ட்ரோலை மிஸ் பண்ணிட்டேன். சாரி. இருடி, எங்க போற? எங்க கூப்பிட்டு போற? காலுக்கு முத்தம் கொடுத்தா உடனே சாவடிச்சிருவியா? 1 வாரம் டைம் கொடுத்த, இப்போ உடனடியா போய் சாகடிக்க போற? என்ன நியாயம்? வாவ், வெளியில இருக்கிற கோட்டை லுக்குக்கும் இந்த ரூமுக்கும் சுத்தமா மேட்சே இல்லையே. பெட்ரூமை இவ்வளோ ஸ்டைலா கட்டி வச்சிருக்க. நீ இந்த கோட்டையிலிருந்து வெளியே போற வரைக்கும் ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனேன்னு வையி, உன்னை இங்கேயே குழி தோண்டி புதைச்சிருவேன். புரிஞ்சுதா? பொண்ணுங்க கிட்ட இருக்கிற அழகே ஒரு வித அற்புதம் தான் மோகினி. அது உன்கிட்ட இருக்குன்னு நிச்சயமா சொல்லி ஆகணும். உன்னை அனுபவிக்க என் சாவை பத்தி கூட எனக்கு மறந்து போகுது. அந்த அளவுக்கு என்ன மயக்கிட்ட.